ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இந்த வீடியோவில் வந்து நம்ம இப்போ சிக்கன் சம்மந்தப்பட்ட ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். சிக்கன் ரோஸ்ட்டு. இது வந்து ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி. இது வந்து ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே சைடிஷாக ரொம்பவே மேட்ச் ஆகும். இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எடுத்திருக்கேன், போனோட சேர்த்து எடுத்துருக்குறோம். அடுத்து வந்து ஒரு முட்டையை வந்து நல்லா கலக்கி இந்த சிக்கன் கூட சேர்த்துக்குங்க. அடுத்தது ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், வந்து அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு. அடுத்து வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கணும், அதாவது சோள மாவு வந்து சேர்த்துக்கணும். அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கணும். அடுத்தது வந்து கொஞ்சமாக ஒரு அரை எலுமிச்சம்பழம் மட்டும், சின்ன எலுமிச்சம்பழம் எடுத்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் வந்து நல்லா புழிஞ்சு விட்டுருங்க. இப்போ நம்ம போட்ட எல்லா பொருளும் அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம எதுவும் ஆட் பண்ண வேண்டியதில்லை. போட்டதுக்கப்புறமா ரொம்ப நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் அது அப்படியே வந்துட்டு ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் அதை அப்படியே இருக்க வச்சிடலாம். அப்படி இல்லாட்டி வந்துட்டு நீங்கள் செய்யறதுக்கு நாளைக்கு காலைல செய்கிறீங்க அப்படின்னா நைட்டே கூட இந்த ப்ராசஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிடலாம். அதாவது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அடுத்த நாள் காலையில் எடுத்து வச்சுட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பேனில் வந்து நான் வந்து இப்போ லைட்டாக ரோஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு 6 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து ஃபுல்லாகவே எண்ணெய் ஊற்றி அதிலே ஃப்ரை பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நான் எண்ணெய் கம்மியாக யூஸ் பண்ணுங்கிறதுக்காக ஒரு 6 டீஸ்பூன் யூஸ் பண்ணி அதை லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த ப்ராசஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை அப்படியே வச்சுக்கணும். திரும்பவும் சொல்கிறேன், நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இதில் பண்ணியிருக்கேன், ஃப்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நிறையாவே எண்ணெய் ஊற்றி பஜ்ஜி போண்டெல்லாம் ஒரு ஃப்ரை பண்ணி எடுப்போம் இல்லையா, அது மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்தாலும் சரி, ஃபுல் ஃப்ரை பண்ணி எடுத்தாலும் சரி, ஃபுல் ஃப்ரை பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதை ஒரு பக்கத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருங்க. அடுத்து ஒரு பேனில் 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. அதுக்கு அடுத்தது வந்து சின்னதாக வந்து ஒரு 4 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் எடுத்து எண்ணெயில் போட்டு வறுத்துக்குங்க. அது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. அடுத்து ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம வந்து 1 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து போடணும். அது போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வாசம் வரும். அந்த வாசம் வர வரைக்கும் நல்லா வதக்குங்க, அந்த மணம் வர வரைக்கும். அடுத்து நான் வந்து 2 சின்ன வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்குறேன். இது வந்து லைட்டாக வந்து கோல்டன் கலர் மாறுற வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கிக்கங்க. அடுத்து அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அடுத்து 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், தேவைக்கேற்ப மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கங்க. நான் 1 டீஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 தக்காளி வந்து பொடி பொடியாக வெட்டி இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிங்க. ஏன்னா அது கொஞ்சம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். அதே சமயத்தில் நீங்கள் தேவைக்கேற்ப உப்பு வந்து ஆட் பண்ணிக்கங்க. இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் வந்து அந்த மசாலா வாசம் வந்து கொஞ்சம் போகும். இப்போ அந்த பச்சை வாசம் போயிடும். அது நல்லா வதக்கிட்டே இருக்கிறப்ப இந்த கன்சிஸ்டன்சி வந்ததையும், அந்த மசாலா இந்த கன்சிஸ்டன்சி வந்ததையும் நம்ம வந்து ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு அந்த சிக்கன் பீஸெல்லாம் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 கப் வந்து தண்ணி ஊற்றுங்க. அந்த சிக்கன் ஃபுல்லாக வேகணும், இந்த மசாலா உள்ளே நல்லா செட் ஆகணும். ஓகே, அவ்வளோதான். இந்த ப்ராசஸ் வந்து அவ்வளோதான். 1 கப் தண்ணி ஊற்றுறீங்க, நல்லா வேகணும். அந்த கோழி வந்து எவ்வளோ நல்லா வேகுதோ அவ்வளோ நல்லாயிருக்கும். இதே வந்து நம்ம எண்ணெயிலே பொரிச்சு எடுத்துருந்தோம் அப்படின்னா ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும் வெந்தாலும். ஷாலோ ஃப்ரை பண்ணால் கொஞ்சம் வந்து ஸ்பாஞ்சி மாதிரி இருக்கும். உங்களுக்கு எந்த டேஸ்ட் வேணுமோ அதுக்கு அதை ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து ஃபுல்லாக வணக்கி முடிச்சுட்டு ட்ரையாக வேணும் அப்படின்னா ட்ரை பண்ணுற அளவுக்கு நீங்கள் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி வந்து கொஞ்சம் கிரேவியாகவே வந்து நீங்கள் இறக்கி வச்சுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். பிளெயின் ரைஸ்க்கு, பருப்பு சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக வைங்க. கொஞ்சம் கிரேவி ஸ்டேஜில் வந்ததையும் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி வந்து ஃபுல் ட்ரை வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கடைசியாக வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை கட் பண்ணி போட்டுட்டு வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியான டிஷ் இது. யாரெல்லாம் சிக்கன் பிடிக்குமோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை எங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.